ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யோகேஷ். இன்றைக்கி February 1. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம். நானும் ஒரு 2 டேஸ் கழித்து ஊட்டி போகலான்ற பிளானில் இருக்கேன். இன்றைக்கி இந்த தைப்பூசத்தில் ஒரு ஷூட் எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் ஈவினிங்கு. அண்டு இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு கிளம்பி வெளியே போயிட்டு வெளியே பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் எவ்வளோ தூரம் ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஃபுல் கூட்டமாக இருக்குது. நான் அதெல்லாமே உங்களுக்கு எல்லாமே வீடியோ கிளிப் எடுக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி தரேன். மறக்காம அண்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்குறீங்க 1K கிட்ட வியூஸ்லாம் போகுது. பட் ஆனால் வந்து யாருமே சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ரெகுலராகவே ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரிலாம் வ்ளாக் பண்ணிலாம் போடலான்னு இருக்கேன். போக போக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் எனக்கு பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி